வெல்கம் பேக் டு பிரஹிஜித்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கறி தோசை. அதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு 1/4 கிலோ கறி எடுத்துக்கோங்க. இது வந்து மட்டன் குழம்பு. 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி 2 சின்ன தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், கரம் மசாலா, மஞ்சள் தூள், மட்டன் மசாலா, மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். சீரகம் பொரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும், நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் கலர் மாறி வரணும். இப்போ வெங்காயம் சுருங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலையும் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு சின்ன தக்காளி, வெங்காயம் தக்காளி ஒன்று சேர்ந்து வரணும். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். அந்த ஸ்மெல் கொஞ்சம் அடங்கணும். இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதக்கி வரணும். இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலாலாம் போட்டுடலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மட்டன் மசாலா. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. பிடிச்சிடக்கூடாது மசாலா சேர்த்துட்டு. இந்த மசாலா கரிஞ்சிடக்கூடாது, அதனால் எப்பயுமே சிம்மில் வச்சுட்டே எல்லா மசாலாலாம் போடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மட்டன், நான் வந்து மட்டனை மிக்சியில் வேக வச்சுட்டு மிக்சியில் அடிச்சிருக்கேன். உங்களுக்கு அந்த கீமா பண்ணுற மாதிரி கிடச்சதுன்னா, அந்த மாதிரி கட் பண்ணி கிடச்சதுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அது இதை விட கொஞ்சம் நல்லாவே இருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். நான் மட்டன் வேக வைக்கும்போது உப்பு போட்டது தான். இப்போ வரை நான் எந்த ஒரு இதுக்கு உப்பே சேர்க்கலை. வெங்காயம் தக்காளிக்கு கூட உப்பு சேர்க்கலை. நம்ம எடுத்து வச்சுருந்த குழம்பு, நல்லா கலந்து விடுங்க. எல்லாம் சேர்ந்து வரும், கட்டியாகி வரணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எதுவும் பத்தலை அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட போட்டு நல்லா மசிய அதை கிண்டி விடலாம். நம்மளோட அந்த மட்டன் மசாலா ரெடி ஆயிடுச்சு.
இப்போது தோசைக்கல்லை காய வச்சுருங்க. ரொம்ப மெல்லிசாக தோசை ஊற்றிடாமல் நம்ம கொஞ்சம் ஊத்தாப்போ சைஸ்க்கு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த மசாலாலாம் வைக்க முடியாது. இந்த ஸ்டேஜில் வந்து உங்கள் கிட்டக்க முட்டை இருந்துச்சுன்னா அந்த முட்டையை நல்லா அடித்து தோசை மேலே ஊற்றிட்டு இந்த மசாலாவை வைங்க. நான் இன்றைக்கி அப்படியே தான் வைக்கிறேன். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. முட்டையோடு போடும்போது நல்லா அதோடு சேர்ந்து வரும். உங்களுக்கு அந்த கொத்துக்கறி மாதிரி உள்ள கறினா நல்லா உதிரி உதிரியாக வரும். ஆனால் டேஸ்ட்லேயும் இது நல்லா தான் இருந்தது. சைடில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. நம்ம இந்த மட்டன் இந்த மாதிரிலாம் சேர்க்கும்போது கண்டிப்பாக நல்லெண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய், கடலெண்ணெய். இதில் நெய் விட்டாலும் நல்லா இருக்காது. இல்லை இந்த ரீஃபைண்ட் ஆயிலெலாம் ஊற்றினாலும் அந்த டேஸ்ட் வராது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த மட்டன் குழம்பு அதை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மட்டன் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இப்போ தோசையை திருப்பி போட்டுடலாம். இந்த சைட் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும், எடுத்துருங்க. கறி தோசை ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் தேவை கிடையாது. அப்படியே உங்களுக்கு வேணும்னா நம்ம வீட்டில் இருக்கிற மட்டன் கிரேவி குழம்பு, எதுனாலும் எலும்பு குழம்பு இதெல்லாம் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Thank you.